வணக்கம். மியூசிக்கல் பைட்ல ரொம்ப நாள் ஆச்சு ஒரு பாட்டை பத்தி பேசி. அதான் இந்த தடவை கொஞ்சம் டைம் கிடைச்சது, பேசலாமேன்னு தான். பாரதி ராஜா அவர்களின் வேதம் புதிது இன்னி வரைக்கும் யாராலையும் மறக்க முடியாத ஒரு படம். சரிதா சொல்லியிருந்தாங்க அவங்களுடைய சமீபத்துல பேட்டியில, நான் ரொம்ப பிடிக்காம நடிச்ச படம் அப்படின்னு. பட் நெவர்தலெஸ் ரொம்ப அழகான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க சரிதாவும் சத்யராஜும். மூச்சுக்கு 300 தடவை பாலு தேவர் பாலு தேவர் சொல்றீங்களே, பாலு என்பது உங்க பேரு, தேவர் என்பது நீங்க படிச்சுவாங்க பட்டமா அப்படின்னு கேட்பான் இந்த பையன். அப்ப சத்யராஜோட கணத்துல அரைகிற மாதிரி ஒரு டயலாக் இருக்கும். நம்ம வேதம் புது கண்ணன் அவர்களின் டயலாக் அது. அதுக்கப்புறம் எத்தனையோ அழகான டயலாக்லாம் எழுதினாரு, மரபு கவிதைகள் எல்லாம். அப்படி வேதம் புது கண்ணன் அவர்களுடைய இந்த கண்ணன் டயலாக் வேதம் புது கண்ணன் ஆயிட்டார் அவரு அந்த படத்துக்கு அப்புறம். அப்படி அந்த படத்துல ஒரு பாடல், சின்ன ஒரு பிட்டு தான் வரும். படத்தோட நீளம் கருதி அந்த பாடல் வரல. ஆனா அழகான பாடல். என்னன்னா, அவன் ஒரு சரிதாக்கும் சத்யராஜுக்கும் பிறந்த பையன் ராஜா, ஒரு ஆச்சார பிராமண குடும்பத்துல பிறந்த பொண்ணு அமலா இல்லையா? ஸோ அவங்க 2 பேருக்கும் நடக்கக்கூடிய ஒரு காதல். அப்போ காதல் அப்படின்னும்போது அது முழுக்க முழுக்க எல்லாத்தையும் விட்டுட்டு அன்பை மட்டுமே பரிமாறிக்கொள்ளக்கூடிய விஷயம் அப்படின்றதுனால, அவன் ஓகே நீ சொல்லு, நான் திருநீர்லாம் பட்டையெல்லாம் போட்டுட்டு ஒன்ன மாதிரி மாறுறேன் அப்படின்னு. நீ சொல்லு, நான் இந்த ஆச்சாரம் அனுஷ்டானங்கள்லாம் விட்டுட்டு நான் உன்னோட மாதிரி வரேன் அப்படின்னு 2 பேரும் விட்டு கொடுக்கும் அந்த வரிகளை வைத்திருப்பார் வைரமுத்து. மந்திரம் சொன்னேன் வந்து விடு, அந்த பாட்டு தான் பார்க்க போறோம். மனோ அவர்களும் ஜானகி அவர்களும் பாடிய அற்புதமான பாடல். இந்த வேதம் புதுக்கு இசையா தெரியுமா? அந்த காலத்துல நடுவில் அந்த 80ஸ்ல சந்திரபோஸ், இன்னும் சொல்ல போனா இன்னும் நிறைய பேர் இருந்தாங்க. அது தேவேந்திரன். ஆனா எல்லா பாடல்களும் இளையராஜா அப்படின்னு பொதுவா இளையராஜன் சொன்ன கூட்டம் தான் இருக்கு இப்பயுமே. ஆனா இந்த பாடலுக்கு சொந்தக்காரர் திரு தேவேந்திரன் அவர்கள். அதுல மனோவும் ஜானகியும் பாடிய அற்புதமான பாடலை பத்தி தான் பேச போறோம். மந்திரம் சொன்னேன் வந்து விடு, சம்மதம் எங்கே தந்து விடு. அந்த ஆரம்பமே அழகா இருக்கும். மனோதான் நினைப்பாரு, மந்திரம் சொன்னேன் வந்து விடு, சம்மதம் எங்கே தந்து விடு, புதிய பாடல் புதிய பாடம் சொல்வேனே, அதன் பொருளை சொல்வாய் செந்தேனே. முதல்ல மெல்ல போகும், அப்புறம் புதிய பாடம் சொல்வேனே, அதன் பொருளை சொல்வாய், அந்த அழுத்து வர அந்த சங்கதி. செந்தேனே பாதம் பார்த்து வேதம் சொல்ல ஆற்றங்கரைக்கு வந்தேனே, மந்திரம் சொன்னேன் வந்து விடு, சம்மதம் எங்கே தந்து விடு, புதிய பாடம் சொல்வேனே, அதன் பொருளை சொல்வாய் செந்தேனே, பாதம் பார்த்து வேதம் சொல்ல ஆற்றங்கரைக்கு வந்தேனே. அவளுடைய பாதம் பார்த்து வேதம் சொல்றானா, அவளுடைய அந்த பாத சுவடுகளை பார்த்து. அப்படி அழகான ஒரு பாடல். பல்லவி ஆரம்பிக்கும், திருப்பி மந்திரம் சொன்னேன்னு ஹைல போய் முடிப்பாரு மனோ பல்லவிய. ரொம்ப அழகா இருக்கும் பல்லவி. மந்திரம் சொன்னேன் வந்து விடு, சம்மதம் எங்கே தந்து விடு, புதிய பாடம் சொல்வேனே, அதன் பொருளை சொல்வாய் செந்தேனே, புதிய பாடம் சொல்வேனே, அதன் பொருளை சொல்வாய் செந்தேனே, பாதம் பார்த்து வேதம் சொல்ல ஆசங்கரைக்கு வந்தேனே, மந்திரம் சொன்னேன் வந்து விடு, சம்மதம் எங்கே தந்து விடு. சரணம் இப்படி போகும். ரொம்ப சரணத்துல அவன் எப்படி ரசிக்கிறான், அவள் எப்படி விரும்புறான்ற சொல்லுவான். கண்மணி உனக்கொன்னு தெரியுமா, அந்த இடுப்பில் இருக்குது என் மனசு அப்படின்னு. உடனே அவ சொல்லுவா, என் மனம் உனக்கென்ன புரியுமா, தண்ணி கூடத்தில் துடிக்குது என் உயிரு. அப்போ உடனே அடுத்து பாருங்க, நீ குளித்தால் நதியில் மனம் இருக்கும். அந்த காலத்துல சொல்லுவாங்க தெரியுமா, நீ காஃபி குடிச்சிட்டு கொடுத்தேன்னா அதுல அந்த இனிப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி. இவன் குளிச்சான்னா நதியில மனம் இருக்குமா. உடனே அவ ஒருபடி மேல போயிருவா, நீ ரசித்தால் கவியின் குணம் இருக்கும், அது சங்கதி இருக்கும், நீ ரசித்தால் கவியின் குணம் இருக்கும். அப்புறம் வந்து விட்டேன் மெல்ல மெல்ல, வந்து விட்டேன் என்ன சொல்ல, பாவம் அல்ல
வேதங்கள் தடையல்ல மந்திரம் சொன்னேன் வந்து விடு சம்மதம் எங்கே தந்து விடு. அந்த கம்போசிஷன் வேல்யூ, அந்த வீணை, அதெல்லாமே ரொம்ப அழகா இருக்கும். அந்த ஒரு கிளாசிக்கல் டச்சோட இருக்கும் அந்த பாட்டு. இப்படி இந்த சரணம் வந்து அழகா முடியும். அடுத்த சரணம் என்ன எப்படின்றத பார்க்கலாம். கண்மணி உனக்கொன்னு தெரியுமா, அந்த இடுப்பில் இருக்குது என் மனசு. என் மனம் உனக்கென்ன புரியுமா, தண்ணி கூடத்தில் துடிக்குது என் உயிரு. நீ குளித்தால் நதியில் மனமிருக்கும், நீ ரசித்தால் கவியின் குணம் இருக்கும். வந்து விட்டேன் மெல்ல மெல்ல, தந்து விட்டேன் என்ன சொல்ல. பாவமல்ல வேதங்கள் தடையல்ல மந்திரம் சொன்னேன் வந்து விடு சம்மதம் எங்கே தந்து விடு. செகண்ட் சரணம் இப்படி போகும். ரொம்ப அழகான சரணம். இங்க முதல்ல வந்து எங்க என் உசுர் இருக்கு அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து நம்ம ரெண்டு பேருக்கும் பொருத்தம் இல்லையா அப்படின்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்பான். அப்ப அதுக்கு பதில் சொல்றதா ரொம்ப அழகா இருக்கும். பொருத்தம் நமக்குள் இல்லை என்று நீ நினைத்ததுண்டோ நெஞ்சுக்குள்ள அப்படின்னு கேட்க உடனே அவபாடுவா. தாமிரபரணி ஆத்து தண்ணி அது ஜாதி பேதம் பார்ப்பதில்லை. உடனே அவன் என்ன சொல்றான் பாருங்க. நீ நினைத்தால் திருநீர் அணிந்திருப்பேன். ரொம்ப அழகான வரி அது. உடனே அவ சொல்லுவா, நீ தடுத்தால், அங்க ஒரு சங்கதி இருக்கும், ரொம்ப அழகான சங்கதி. கோயில் மறந்திருப்பேன், தொட்டதெல்லாம் வெற்றியடி, வெற்றி தந்தாள் அள்ளிக்கொடி கட்டிப்பிடி அப்படின்னு சொன்ன உடனே இப்பதான் பாட்டுக்கு அழகே அங்கதான். உடனே அது ஃபுல்லா ஜானகி அவர்கள் போர்ஷன்ல வரும் ஃபீமேல் வாய்ஸ்ல. காதல் வேதம் கற்பிக்கவா, காதில் வந்து ஒப்பிக்கவா, காதல் என்னை அழைக்குது எங்கள் வேதம் என் அந்த இல்ல எங்கள் வேதம் என்னை அங்க அழுத்துவாங்க பாருங்க. என்னை தடுக்குது, காதல் பெரிதா வேதம் பெரிதா, முடிச்சு பாஸ் இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து போவாங்க. காதல் தானே ஜெயிக்குது, கைதல் வரும், கிளாப்பிங். இப்ப மனோ பாடுவாரு. மந்திரம் சொன்னேன் வந்து விட்டாள், சம்மதம் எல்லாம் தந்து விட்டாள், காலம் நேரம் பாராமல் பிறர் கண்கள் ஏதும் காணாமல். அதை ரிப்பீட் ரொம்ப அழகா இருக்கும். ஆற்று மணலில் பேர்கள் எழுதி அழகு பார்ப்போம் அன்பேவா, அழகு பார்ப்போம் அங்கேவா அப்படின்னு ரொம்ப அழகான பாடல். படத்துல இல்லைனாலும் ஒரு சின்ன பிட்டு மட்டும் வரும். ஆனா காதல் இந்த சமயம் ஜாதி இதெல்லாம் கடந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய வரிகளும் தேவேந்திரனுடைய அழகான இசையும் மனோ ஜானகி அவர்களின் குரல்ல வந்து அற்புதமான பாடல் தான் இந்த மியூசிக்கல் பைட்ல நான் கொண்டு வரும் பாடல். இசையோடு இணைந்திருப்போம். இசை கேட்டால் புவி அசைந்தாடும். நன்றி. பொருத்தம் நமக்குள் இல்லை என்று நீ நினைத்ததுண்டோ நெஞ்சுக்குள்ள, தாமிரபரணி ஆத்து தண்ணி அது ஜாதி வேதம் பார்ப்பதில்லை. நீ நினைத்தால் திருநீர் அணிந்திருப்பேன், நீ தடுத்தால் கோயில் மறந்திருப்பேன். தொட்டதெல்லாம் வெற்றியடி, வெற்றி தந்தால் அள்ளிக்கொடி கட்டிப்பிடி. காதல் வேதம்
காதல் தானே ஜெயிக்குது. மந்திரம் சொன்னேன் வந்து விட்டாய், சம்மதம் எல்லாம் தந்து விட்டாய். காலம் நேரம் பாராமல் பிறர் கண்கள் ஏதும் காணாமல், காலம் நேரம் பாராமல் பிறர் கண்கள் ஏதும் காணாமல். காற்று மணலில் தேர்கள் எழுதி அழகு பார்க்கும் வந்தேவா, அழகு பார்க்கும் வந்தேவா, அழகு பார்க்கும்